காலையில் 3 to 5 நம்ம பாசிட்டிவ் அஃபர்மேஷன் இன்க்ரீஸ் பண்ணி மேனிஃபெஸ்டேஷன் பண்ணுறதுக்கு ஒரு சரியான நேரம் அப்படின்னு சொல்லியிருக்கேன். உங்களுக்கு பல சந்தேகங்கள், சார் அந்த நேரம் தான் நான் பயன்படுத்தணுமா அப்படின்னு ஒரு கேள்வி, அந்த நேரத்தில் நான் குளிச்சுட்டு தான் பண்ணணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ரொம்ப சிம்பிளுங்க. அந்த நேரத்தை பயன்படுத்தினீங்கன்னா நம்ம 100 மார்க் வாங்கலாங்க. நம்ம உலகத்தில் இருக்கிற அத்தனை புகழ்பெற்றவர்கள், கோடீஸ்வரர்கள் அந்த நேரத்தை பயன்படுத்தி தான் தங்களோட டிசைரை ஃபுல்ஃபில் பண்ணிக்கிறாங்க. ஓகேங்களா? அது நீங்கள் டிசைட் பண்ணுறது நீங்கள் தான் டிசைட் பண்ணணும். இல்லை சார் நான் பாஸ் மார்க் வாங்கினா போதும்னா எந்த நேரத்தை வேணால் நீங்கள் பயன்படுத்தலாம். ஏன்னா அந்த நேரம் எல்லாத்துக்கும் உகந்ததாக இருக்கும். நம்மளோட நாலேஜு, நம்மளோட மன அமைதி, நம்மளோட ஹெல்த்து எல்லாத்துக்குமே அந்த நேரம் உகந்ததுன்னு நான் சொல்லியிருக்கேன். உங்கள் கன்சல்ட்டுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் நேரத்தை சூஸ் பண்ணிக்கங்க. குளிக்கணுங்கிறது அவசியம் இல்லைங்க. ஏன்னா விழிப்புடன் இருக்கணும். நம்ம ஷார்ப்பாக இருக்கணுங்கும்போது மனுஷன் ஷார்ப்பாக இருக்கணும்னா குளிச்சுட்டு உட்காந்திங்கன்னா அந்த ஷார்ப்னஸ் வரும். இல்லை சார் நான் ஃப்ரெஷ் பண்ணிவிட்டு உட்காரேன்னா தாராளமாக நீங்கள் உட்காரலாம். பாசிட்டிவ் அஃபர்மேஷனை பண்ணி உங்கள் தேவைகளை